Choose your headphone for best experience. Hi guys, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம்னா டேஸ்டியான இட்லி பொடி எப்படி செய்யறதுன்னு பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வாங்க இதுக்கு தேவையான ingredients பார்த்துட்டு வந்துடலாம். ஃபர்ஸ்ட் நம்ம 200 கிராம் அளவுக்கு உளுந்து எடுத்துக்கலாம். அடுத்து 100 கிராம் அளவுக்கு குழம்பு கடலைப்பருப்பு, அடுத்து 50 கிராம் அளவுக்கு வெள்ளை எள்ளு, அடுத்து நம்ம 10 காஞ்ச வத்தல் எடுத்துக்கலாம். அடுத்து 2 பெருங்காய கட்டி, வெள்ளைப்பூடு 6 எடுத்துக்கலாம். எண்ணெய் காய்ச்சலில் காய வச்ச கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம இப்போ சொன்ன எல்லா இன்க்ரீடியன்ஸையும் வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம உளுந்து போட்டுக்கலாம். அது நல்லா ஒரு கோல்டன் கலர் அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்மளுக்கு உளுந்து வந்து கோல்டன் கலரில் நல்லா செவந்து வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம ஒரு பிளேட்டில் ஆற வச்சிடலாம். அடுத்து நம்ம குழம்பு கடலைப்பருப்பை வறுத்து எடுத்துக்கலாம். குழம்பு கடலைப்பருப்பு நல்லா செவந்துருச்சு. இந்த டைமில் நம்ம அதே தட்டில் ஆற விட்டுடலாம். நெக்ஸ்ட்டு நம்ம 50 கிராம் அளவுக்கு எள்ளை வறுத்து எடுத்துக்கலாம். வெள்ளை எள்ளை வந்து வறுத்துட்டு இருக்கும் போதே அது வெடிச்சு வரும். போதும், அதை வந்து நம்ம தட்டில் கொட்டிடலாம். அடுத்து நம்ம எண்ணெய் காய்ச்சலில் காய வச்ச கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். அதை லைட்டாக சூடு பண்ணால் போதும். அடுத்து நம்ம மிளகா வத்தலாம் அதே சட்டியில் வறுத்து எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம 1 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு அதில் வந்து பெருங்காயத்தை வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நம்மளுக்கு பெருங்காயம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இது நம்ம இப்போ எடுத்துடலாம். அடுத்து நம்ம 6 வெள்ளைப்பூடை வந்து இந்த மாதிரி நல்லா தட்டி எடுத்துட்டு செகுக்க நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நம்மளுக்கு நல்லா செவந்துருச்சு. இப்போ நல்லா ஆற விட்டுருங்க. நெக்ஸ்ட்டு நம்ம இதை பொடி பண்ண போகிறோம். இப்போ நம்மளுக்கு எல்லாம் நல்லா ஆறிடுச்சு. இந்த டைமில் நம்ம ஒரு ஜாரில் கொட்டி அரைச்சி எடுத்துக்கலாம். நைஸாக இல்லாமல் நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்து நம்ம தேவையான அளவுக்கு உப்பு போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துட்டு ஆற விட்டுருங்க. அடுத்து நம்ம ஆறின இட்லி பொடியை ஒரு பாட்டில் எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த இட்லி பொடி வந்து இட்லிக்கு, தோசைக்கு, ஒயிட் ரைஸ்க்கு, முள்ளு ரொட்டிக்கு நல்ல காம்பினேஷன். ஸோ நம்மளுக்கு ஃபைனலாக இட்லி பொடி ரெடி ஆகிடுச்சு. இது வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். ஒயிட் ரைஸில் நல்லெண்ணெய் ஊற்றி இட்லி பொடி தூவி சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு வரும். ஆமாங்க, நம்மளுக்கு சோறு தான் முக்கியம்.